வான்மறை சோலையில் வள்ளல் நபி பாதையில் வான்மறை சோலையில் வள்ளல் நபி பாதையில் எண்ணில்லா துயர் சுமந்த கண்மணிகள் நம் இஸ்லாத்தின் மனம் பரப்பும் தீன் மலர்கள் நம் இஸ்லாத்தின் மனம் பரப்பும் தீன் மலர்கள் வாய்மையிலே வரலாறு கண்டவர் கொடை வள்ளலாகி செல்வம் எல்லாம் வாரி தந்தவர் வாய்மையிலே வரலாறு கண்டவர் கொடை வள்ளலாகி செல்வம் எல்லாம் வாரி தந்தவர் ஓய்வில்லாமல் தீனுக்காக உழைத்தவர் எங்கள் உத்தமராம் அபூபக்கர் சித்திகானவர் உலகம் போற்றிடும் ரோஜா மலரை போன்றவர் உலகம் போற்றிடும் ரோஜா மலரை போன்றவர் வான்மறை சோலையில் வள்ளல் நபி பாதையில் வான்மறை சோலையில் வள்ளல் நபி பாதையில் எண்ணில்லா துயர் சுமந்த கண்மணிகள் நம் இஸ்லாத்தின் மனம் பரப்பும் தீன் மலர்கள் நம் இஸ்லாத்தின் மனம் பரப்பும் தீன் மலர்கள் வாளெடுத்தால் பகை முடிக்கும் வல்லவர் தனி வாழ்க்கையிலே சாந்தம் கொண்ட மிகவும் நல்லவர் வாளெடுத்தால் பகை முடிக்கும் வல்லவர் தனி வாழ்க்கையிலே சாந்தம் கொண்ட மிகவும் நல்லவர் தோள் கொடுத்து ஹிலாபத்தை காத்தவர் நபி தோழராகி உமர் ஹத்தாப் என சிறந்தவர் நிலவில் பூத்திடும் அல்லி மலரை போன்றவர் நிலவில் பூத்திடும் அல்லி மலரை போன்றவர் வான்மறை சோலையில் வள்ளல் நபி பாதையில் வான்மறை சோலையில் வள்ளல் நபி பாதையில் எண்ணில்லா துயர் சுமந்த கண்மணிகள் நம் இஸ்லாத்தின் மனம் பரப்பும் தீன் மலர்கள் நம் இஸ்லாத்தின் மனம் பரப்பும் தீன் மலர்கள் சாந்தமுடன் அமைதியாக திகழ்ந்தவர் நபி சர்தாரின் பெயரை சொன்னால் அள்ளி தருபவர் சாந்தமுடன் அமைதியாக திகழ்ந்தவர் நபி சர்தாரின் பெயரை சொன்னால் அள்ளி தருபவர் ஏந்துகின்ற இறைமறையை தொகுத்தவர் தீனில் இனியவராம் உதுமான் உயிர் தியாகம் செய்தவர் கொடியில் கமழ்ந்திடும் முல்லை மலரை போன்றவர் கொடியில் கமழ்ந்திடும் முல்லை மலரை போன்றவர் வான்மறை சோலையில் வள்ளல் நபி பாதையில் வான்மறை சோலையில் வள்ளல் நபி பாதையில் எண்ணில்லா துயர் சுமந்த கண்மணிகள் நம் இஸ்லாத்தின் மனம் பரப்பும் தீன் மலர்கள் நம் இஸ்லாத்தின் மனம் பரப்பும் தீன் மலர்கள் போர்க்களத்தில் வேங்கையாகி வெல்பவர் ஞானம் பொழிகின்ற அருவியை போல் அறிவில் சிறந்தவர் போர்க்களத்தில் வேங்கையாகி வெல்பவர்
ஞானம் பொழிகின்ற அருவியை போல் அறிவில் சிறந்தவர். ஆர்த்தெடுத்தால் இரட்டை வாள் வீச்சாளர் வீரர் அலியார் அவர் அர்ஷின் புலியாக திகழ்ந்தவர். பார்ப்புகழும் பாரிஜாத மலரை போன்றவர். பார்ப்புகழும் பாரிஜாத மலரை போன்றவர். வான்மறை சோலையில் வள்ளல் நபி பாதையில் வான்மறை சோலையில் வள்ளல் நபி பாதையில் எண்ணில்லா துயர் சுமந்த கண்மணிகள் நம் இஸ்லாத்தின் மனம் பரப்பும் தீன் மலர்கள். நம் இஸ்லாத்தின் மனம் பரப்பும் தீன் மலர்கள். ஹிந்தாவின் சூழ்ச்சிக்கிரையானவர் ஹிம்மத்துடன் தீனுக்காக ஷஹீதானவர். ஹிந்தாவின் சூழ்ச்சிக்கிரையானவர் அவர் ஹிம்மத்துடன் தீனுக்காக ஷஹீதானவர். ஹம்சாவெனும் வீரசிங்கம் தானவர் எங்கள் அண்ணல் முஸ்தபாவின் சிறிய தந்தையானவர். அன்றலர்ந்த செந்தாமரை மலரை போன்றவர். அன்றலர்ந்த செந்தாமரை மலரை போன்றவர். வான்மறை சோலையில் வள்ளல் நபி பாதையில் வான்மறை சோலையில் வள்ளல் நபி பாதையில் எண்ணில்லா துயர் சுமந்த கண்மணிகள் நம் இஸ்லாத்தின் மனம் பரப்பும் தீன் மலர்கள். நம் இஸ்லாத்தின் மனம் பரப்பும் தீன் மலர்கள். அடிமை தலையில் கட்டுண்ட ஹபஷியவர் இறையை அகதுன் அகதுன் என்றே துணிந்து சொன்னவர். அடிமை தலையில் கட்டுண்ட ஹபஷியவர் இறையை அகதுன் அகதுன் என்றே துணிந்து சொன்னவர். கொடுமைகளை தீனுக்காக ஏற்றவர். பாங்கின் குரல் கொடுக்க நபி அழைத்த பிலால் தானவர். நீரில் பூத்திடும் நீல மலரை போன்றவர். நீரில் பூத்திடும் நீல மலரை போன்றவர். வான்மறை சோலையில் வள்ளல் நபி பாதையில் வான்மறை சோலையில் வள்ளல் நபி பாதையில் எண்ணில்லா துயர் சுமந்த கண்மணிகள் நம் இஸ்லாத்தின் மனம் பரப்பும் தீன் மலர்கள். நம் இஸ்லாத்தின் மனம் பரப்பும் தீன் மலர்கள்.